ஹலோ உறவுகளே, வெளியில் சோன்னு மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது வீட்டில் இருக்க எல்லாருக்கும் காரசாரமாக சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. அதனால ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பேல் ரெசிபி தாங்க இன்னைக்கு பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு பவுலில் பொடியான இருக்கிற வெங்காயம், தக்காளி, வெள்ளரிக்காய், கேரட் எல்லாத்தையும் சேர்த்து அது கூட வறுத்த வேர்க்கடலை, தேவையான அளவு காரத்தூள், உப்பு ரெண்டையுமே சேர்த்துட்டு பேல் பூரி சட்னி, அது கூடவே மின் சட்னி ரெண்டையும் சேர்த்து அது கூட மொறு இருக்க பொரியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மொறு இருக்க தட்டையும் இது கூட நொறுக்கி போட்டு மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான பேல் ரெடிங்க. இது ரொம்ப ஹெல்தி, வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வேறொரு ரெசிபியோடு உங்களை மறுபடியும் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.